ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மோமிஸ் லவ் கிச்சன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிறிஸ்மஸ்க்கு நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்றத இந்த விலாகில் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன விலாக் தான் இது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் 25th அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒஹாயோவில் இருக்கேன், எங்கள் அக்கா வீட்டில். ஸோ இங்கே வந்து நல்ல ஒரு ஸ்னோ ஸ்டார்ம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்னோவால் கவர் ஆகிருக்கிறதுனால இன்றைக்கி வந்து ஒயிட் கிறிஸ்மஸ். ஸோ எங்கேயுமே வெளியே போக முடியாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே ஏதாச்சும் பண்ண வேண்டியது தான். ஸோ அதில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஜிஞ்சர் பிரெட் குக்கீஸ் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம ஹவுஸ் அந்த டெக்கரேஷன் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2-3 மணி நேரம் ஆகும். கிட்ஸுக்குமே நல்ல டைம் போன மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த டெம்ப்ளேட்லாம் அவங்களே கொடுத்துருப்பாங்க, எல்லாமே அதிலே கொடுத்துருப்பாங்க. ஸோ 4 பக்கம் வைக்கிற குக்கீஸு, அப்புறம் ரூஃப்க்கு வைக்கிற குக்கீஸ், அதை ஒட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராயல் ஐசிங் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ஈஸியாக ஸ்டிக் ஆகிறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும். ஸோ லைட்டாக கொஞ்சம் நம்ம ஹெல்ப் பண்ணிவிட்டு மிச்சது எல்லாமே கிட்ஸ் தான் பண்ணாங்க. இந்த ஜிஞ்சர் பிரெட் குக்கீஸில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக வந்து இந்த குக்கீஸே வீட்டில் செய்வாங்க. பட் இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ். அந்த இதோட டெக்ஸ்சரும் பார்த்திங்கன்னா நல்லா ஹார்டாக இருக்கும். ஆக்சுவலாக இதில் வந்து ஜிஞ்சர் பிரெட் குக்கீஸில் ஜிஞ்சர் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு சாப்பிட்லாம். பட் மேலே இருக்கிற அந்த ஐசிங், அந்த டெக்கரேஷன், அந்த கன்ஃபெட்டிஸ்லாம் வந்து நம்ம ரொம்ப நல்லதுன்னு சொல்ல முடியாது. பட் ஒரு ஃபன்னுக்கு நம்ம இது தாராளமாக செய்யலாம். It's very foamy though. Yeah. Okay, that's actually not a bad idea. We should do tips. Oh my. Wait, where are the tips? The tips right here. Oh, Oh, you mean the... Not that one. Like the tip. Not that one. Not this. Oh, the tip? There's no tip to this house. No, no. For the. Oh, there they are. Come back! இது தள்ளுடா, எனக்கு ஆட்டி விடுற. Okay. And I think this bad. Makka. Okay. There. This folder has been. ஸோ இந்த ஜிஞ்சர் பிரெட் ஹவுஸ் பில்ட் பண்ணுறதுல கொஞ்சம் கஷ்டமான பார்ட் என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த ரூஃப் ஃபிக்ஸ் பண்ணுறது தான். ஸோ கொஞ்சம் பொறுமையாக நம்ம அந்த ஐசிங் போட்டுட்டு அதை மேலே குக்கீஸ் அழகாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் பிடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிருக்கும். ஸோ நம்மளோட ஜிஞ்சர் பிரெட் ஹவுஸு நல்லா ஸ்டிக் ஆகி கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் கிட்ஸே அவங்களோட இமேஜினேஷனுக்கு ஏற்ற மாதிரி டெக்கரேஷன் பண்ணிடுவாங்க. ஸோ முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்மளோட ஜிஞ்சர் பிரெட் ஹவுஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. கூடவே 2 ஸ்னோமேனையும் டெக்கரேட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஸ்னோ பெஞ்சு இருக்கு இல்லையா, உடனே வந்து வெளியே போக முடியாது. இன்ஃபேக்ட் அது அலௌடு கிடையாது. ஸோ ஒரு 2 நாள் கழிச்சு நல்லா அந்த ஸ்னோலாம் ஐஸாக மாறி இருக்கும். ஸோ ஸ்னோவில் கால் வைக்கும் போது நம்மளுக்கு ஸ்கிட் ஆகாது. பட் ஐஸில் கால் வச்சோன்னா கண்டிப்பாக வந்து கீழே தான் விழணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ ஐஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லோப்பியான இடத்துல வந்து ஐஸ் ஸ்லெட்டிங் அப்படின்னு பண்ணுவாங்க. ஸோ ஸ்லெட்னா அந்த கையில் வச்சுருக்காங்களே பசங்க, ஸோ அதில் உட்காந்துட்டு அப்படியே சர்ன்னு வலிக்கிட்டு போகிறது தான். ரொம்ப ஃபன்னாக இருக்கும். நல்ல குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே நல்லா ஜாலியாக பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லாஸ்ட் டே வந்ததுனால கொஞ்சம் ஐஸ் கம்மியாக இருக்குது. பட் ஸ்டில் இதுவுமே வந்து ரொம்பவே நல்லா ஸ்லைட் ஆகிட்டு தான் போயிடுச்சு. ஸோ நீங்களும் அப்படியே பாருங்கள். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஐஸ் ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னாலே வந்து கொஞ்சம் ரிஸ்க் ஜாஸ்தி தான். ஸோ அதுக்கு நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது வந்து நம்ம போட்டிருக்க ஃபுட்வேர்.
ஸோ நார்மல் ஷூஸ் நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு விழுறதுக்கு சான்சஸ் ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோ பூட்ஸ் அது நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அது இந்த ஐஸில் நடக்கிறதுக்கு நல்ல ஒரு grip கொடுக்கும். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஷூஸ் தான் போட்டிருக்கேன். அதனால வந்து நான் கொஞ்சம் தூரத்தில் இருந்து தான் நான் இந்த வீடியோவே எடுத்திருக்கேன். ஸோ போயிருந்தால் கண்டிப்பாக ரொம்ப நல்லா அட்வென்ச்சரஸாக இது இருந்திருக்கும் அப்படின்றது தெரியுது. ஸோ கிட்ஸ் எல்லாருமே ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒஹாயோவில் இருக்கிற ஒரு பார்க்கு. ஸோ அங்கேயே வந்து ஒரு குட்டி லேக் ஒன்று போச்சு. ஸோ இந்த லேக் ஓரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே அது ஃப்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த ஃப்ரோசன் லேக் ரிவரில் போகிறதுக்கு ஆசைப்படுவீங்க. பட் அது நிஜமாகவே ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயந்தான். போகும்போது கொஞ்சம் பார்த்து அது அலவுடா இல்லைனா வந்து சேஃபாக இருக்கா அப்படின்னு பார்த்தே போங்க. ஸோ இப்போ இதோட வியூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதனோட ஓரத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகி தான் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஸ்னோ பெஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 நாள் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வெதர் கொஞ்சம் பெட்டராக இருந்ததுனால கொஞ்சம் வெளியே வந்துட்டு அப்படியே கொஞ்சம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ இப்படி தான் எங்களோட கிறிஸ்மஸ் வீக் போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.